ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எம்ஐ ஸ்மார்ட் ஸ்பீக்கர். இதோட அன்பாக்சிங், ரிவ்யூ, செட்டப் அண்ட் சவுண்ட் டெஸ்ட், கடைசியாக கானா எப்படி ஃப்ரீயாக நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே இருக்க நம்ம ப்ராடக்டை வெளியே எடுத்துடலாம். ஹாஹா, சின்னதாக ஒரு ட்ரை. ஓகே, இந்த ஸ்பீக்கர் பற்றி சொல்லிடுறேன். இது சாதா ஸ்பீக்கர் இல்லை, இது சாதா ஸ்பீக்கரை கல்யாணம் பண்ண வந்த அமெரிக்கன் ரிட்டர்ன் மாப்பிள்ளைன்னு கூட சொல்லலாம். யூஸ்வலாக இருக்க ஸ்பீக்கர் தான், எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஸ்மார்ட்னஸ். இது என்னென்ன பண்ணும், ப்ளஸ் உள்ளே என்னென்ன இருக்குது, ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஃபோனில் ஓகே கூகுள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இது அதோட சேம் தான். நீங்கள் ஃபோனில் என்னென்னலாம் கேட்பீங்களோ அது எல்லாமே இந்த ஸ்பீக்கர் கிட்டே கேட்கலாம். இது உங்களுக்கு ஆன்சர் பண்ணும். இந்த பக்கம் சீரியல் அண்ட் மேனுஃபேக்சரிங் மட்டும் போட்டிருக்காங்க. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றது போட்டிருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கீழே என்னென்ன உள்ளே இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பீக்கர், அடாப்டர் அண்ட் யூசர் மேனுவல். இதோட ப்ரைஸ் 6000 போட்டிருக்கு, ஆனால் 3500 தான் நான் வாங்கினேன். மேபி ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க நம்ம செல்லா குட்டியை வெளியே எடுப்போம். ஸோ ஓப்பன் பண்ணிட்டோன்னே எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு யூசர் கைடு நம்ம தூக்கி பக்கத்தில் வச்சிடலாம். இதுக்குள்ளே தெர்மாக்கோல் எதுவும் கொடுக்காம இந்த வாட்டி கார்ட்போர்ட் டைப் நல்லா ஸ்ட்ராங்காக ஒன்று கொடுத்துருக்காங்க. சாரி ராஜுபாய், நம்ம தண்ணி அப்புறம் காப்பாற்றலாம், இதை தண்ணியில் மிதக்க விட்டா ஊறிடும். ஸோ அடுத்து நம்மளுடைய ஸ்பீக்கர், அதை கீழே வச்சுட்டு கீழே இருக்க அடாப்டரை எடுத்துருவோம். பாக்ஸ் நல்லா இருக்குது, ஆனால் வாட்சுக்கு தர அளவு பக்கா குவாலிட்டியாக இல்லை. இதை ஓப்பன் பண்ணால் நம்மளோட 2 பின் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது. பட் இந்த ஸ்பீக்கருக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லணுன்னா, இப்போத்துக்கு இன்பில் பேட்டரி எதுவும் கொடுக்கல. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் இது பவரில் கனெக்டாக இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது 12 வாட் அவுட்புட் கெப்பாசிட்டி உள்ள அடாப்டர். ஸோ பிஎஸ்பி டைப் சார்ஜர் கொடுத்துருக்கனால நம்மளுக்கு சும்மா டைப் ஏ, டைப் சி அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. டைம் டு ரிவீல் தி ஸ்பீக்கர். வாங்க நம்ம பிச்சுட்டு உள்ளே இருக்கிறத வெளியே எடுப்போம். ஹோல்லி மோல்லி, செம்மையாக இருக்குது. ஆனால் ஒரு டென்ட் இருக்குது. இவ்வளோ பேக்கிங் போட்டு மாடா டென்ட் உள்ளது. சாரி ராஜுபாய், தெர்மாக்கோல் வாழ்க. மேலே 4 கீ இருக்குது, 4மே டச்சு. மியூட் ஒன்று கொடுத்துருக்காங்க, வால்யூம் ப்ளஸ்ஸாக மைனஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறமா பாஸ் அண்ட் ப்ளே. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு, கைக்கு ஹேண்டியாகவும் இருக்குது. கீழே டைனோசார் முட்டை மாதிரி ஷேப் கொடுத்துருக்காங்க. ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக ரப்பர் பூஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்ப்போம் ஆப்பில். சவுண்டோட எஃபெக்டும் நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அடாப்டர் கனெக்ட் பண்ணோம். வெறும் சார்ஜ் போர்ட் மட்டும்தான் நம்ம ஸ்பீக்கரில் இருக்குது. வேறு யூஎஸ்பி ஆர் மெமரி கார்டு அண்ட் ஆக்ஸ் எதுவுமே இல்லை. நீங்கள் வெறும் வைஃபைல ப்ளே பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபோனில் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதோட ப்ராசஸும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I'm your Google Assistant. You can ask me questions and tell me to do things. To get started, download the Google Home app. கூகுள் ஹோம் அப்படின்ற ஆப்பில் தான் இது ஃபுல்லாகவே ரன் ஆகும். ஸோ ஆப் ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு ஏதாவது யூசர் நேம் அண்ட் ஹோம் அட்ரஸ் ஏதாவது கொடுத்துருங்க. ஃபுல்லாக கூட போட தேவையில்லை, வெறும் இந்தியன் போட்டால் கூட போதும். போய்ட்டோன்னே மேலே ப்ளஸ் இருக்கும், அதை அழுத்திட்டு செட்டப் நியூ டிவைஸ் அப்படின்னு அழுத்துங்க.
இந்த ப்ராசஸ் எல்லாமே ஒரு வழி பாதை மாதிரி தான். அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். கடைசியில் நம்மளோட டெஸ்டினேஷன் ரீச் ஆயிடுவோம். ஸோ டிவைஸும் ஃபவுண்ட் ஆயிடுச்சு. நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும். பெட்ரூம், ஹால், கிச்சன் அது மாதிரி. ஒன்ஸ் இந்த ப்ராசஸ்லாம் முடிச்சிட்ட அப்புறமா ஒய்ஃபை கனெக்ட் ஆயிரும். ஸோ டைரெக்டாக ஸ்பீக்கருக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் வந்துடும். அதுக்கப்புறமா ஃபோன் இதுக்கு அதான் ஸ்பீக்கர் இருக்குது. ஸ்பீக்கரில் டைரெக்டாக ஓகே கூகுள் என்ன வேணும், அலாரம் செட் பண்ணு, அது இதுன்னு என்ன வேணாலும் கேட்கலாம். ஒன்ஸ் வாய்ஸ் ரெக்கக்னைஸ் ஆகிட்ட பிறகு நீங்கள் எங்கே இருந்தாலும் கூப்பிட்டா செல்லக்குட்டி டான்னு வந்து நிற்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் கூப்பிட்டாலும் அது கேட்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மியூட் பட்டன் அழுத்திடலாம். அது உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. வாய்ஸ் மேட்ச் முடிஞ்சிருச்சு, ஒய்ஃபை கனெக்ட் ஆகிடுச்சு, ஸ்பீக்கர் ரெடி ஆகிடுச்சு. Hi, I'm your Google Assistant. It's great to meet you. There are a lot of ways I can help you get things done. Let's try a few, or if you already know your way around, just say, I'm done. First, we'll play a short music clip. Say, hey, and then, Google, and ask me to play your favorite artist. In about Okay, 215 miles south. Play some songs. Playing some music on Wink Music. నీ కళని పట్టుకువదల నన్నవి చూడే அப்படியே வால்யூம் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாஸ் ப்ளே பட்டன், அது மியூட், வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுற பட்டன். இது எல்லாமே ஸ்மூத்தாகவே இருக்குது. ப்ளூடூத்தில் எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கூகுள் ஹோம் அப்படிக்குள்ளே போயிட்ட பிறகு மேலே செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே கீழே போயிட்ட பிறகு பேர் ப்ளூடூத் டிவைஸ் அப்படின்னு இருக்கும். அதில் எனேபிள் பேரிங் மோட் அப்படின்னு போட்டோடனே நீங்கள் எந்த ஃபோனில் இருந்தாலும் ப்ளூடூத் ஆன் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளூடூத்குள்ளே போயிட்டு ஆன் பண்ணிட்டீங்கன்னா கீழே பேர் வந்துடும். அதை டேப் பண்ணிட்ட பிறகு கனெக்ட் ஆகிடும். சாம்பிள் ஆடியோ இப்போ பார்க்கலாம். டு பி ஃப்ரேங்க், அலெக்ஸாவோட ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இதோட ஸ்பெக்ஸை சட்டப்பட்டுன்னு பார்த்துடலாம். ஆண்ட்ராய்டு ஆர் iOS ரெண்டுத்துலையும் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் டிவைசஸ் ஏதாவது இருந்ததுன்னா இதில் கனெக்ட் பண்ணிட்ட பிறகு இதில் சொன்னாலே அது கண்ட்ரோல் ஆகிக்கும். இதில் ஸ்டீரியோ மோட் கூட இருக்குது. ஸோ இதே மாதிரி ஒரு 2-3 ஸ்பீக்கர் நீங்கள் வாங்கிட்டு வீட்டில் 3 கார்னரில் வச்சுட்டு சிங்க் பண்ணிங்கன்னா 3மே அட் அ டைமில் ப்ளே ஆகும். இந்த ஸ்பீக்கர் டிடிஎஸ் டியூன்னால் ஸ்பீக்கர் சவுண்ட் இன்னும் கிளியராகவே இருக்குது. மேலே 2 மைக் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல இருந்து கூப்பிட்டாலும் தக்காளி பலாக்குன்னு வருவாப்பில். இப்போ கானா மியூசிக் ஆப் எப்படி ஃப்ரீயாக 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்ஸ் நீங்கள் எம்ஐ ஆப்குள்ளே போயிட்டோடனே ஸ்பீக்கரோட இதுக்குள்ளே டேப்குள்ளே போங்க. உள்ளே ஒரு பார் கோட் இருக்கும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டோன்னே ஒரு ஃபார்ம் மாதிரி ஃபில் பண்ண சொல்லும். அதில் ஒன்ஸ் நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிட்ட பிறகு உங்களுக்கு கோடு கொடுத்துரும். அந்த கோடை கானா ஆப்குள்ளே போய்ட்டு ரெடீம் பண்ணிங்கன்னா ஈஸியாகிடும். இதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு ரீசனுக்காக உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.